மணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4:30 ஆச்சு. காலையிலேயே எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். லைட் வந்ததுமே நம்ம வீடியோ எடுக்கலாம். வாங்க வீடியோ போகலாம். യാത്രക്കാർ ദയവായി ശ്രദ്ധിക്കുക. ട്രെയിൻ നമ്പർ നാഗർകോവിൽ നിന്നും കണ്ണൂർ ജംഗ്ഷൻ വഴി മംഗലാപുരം വരെ പോകുന്ന പരശുറാം എക്സ്പ്രസ് തിരുവനന്തപുരം എക്സ്പ്രസ് നാലാമത്തെ സ്റ്റേഷനിലേക്ക് എത്തിച്ചേർന്നിരിക്കുന്നു. യാത്രികർ പരശുറാം എക്സ്പ്രസ് from Nagarcoil to Mangalore via Kochi, Bangalore has arrived at Trivandrum.
கிடைக்குமா? பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ இரணியல் ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து காக்கநாடு வந்து காக்கநாடில் இருந்து இன்ஃபோ பார்க் வந்து இன்ஃபோ பார்க்கில் ஒரு ஃபாரஸ்ட் ஐடி கார்டு வாங்கிட்டு அதை அக்செப்ட் பண்ண முடியல. ஸோ என்ன ப்ராப்ளம் அப்படின்னா சில வெரிஃபிகேஷன்ஸ் நம்ம பண்ணாதனால நமக்கு அந்த அக்சஸ் கிடைக்கல. ஸோ அந்த அக்சஸ் நம்ம வீட்டுக்கு போய் தான் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஓகே, அது இரணியல்ல கொடுத்தலாம் ரயில்வே ஸ்டேஷன். எர்ணாகுளம் நான் இப்போ ஒன்றுமே சொல்லலையே. ஃபஸ்ட்டு எர்ணாகுளம். இப்போ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அப்படியே சாப்பிட வந்திருக்கோம். இப்போ ஒரு வெஜிடேரியன் ஹோட்டலில் கூப்பிட்டு வந்து சாப்பிட சொல்லியிருக்கா அப்படி சார் வெஜிடேரியன் தான் சாப்பிடுவார். சோறு. ஸோ நம்ம ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா எங்கெல்லாமோ போயிட்டு அப்படி இப்படின்னு ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. இங்கேருந்து நம்ம அப்படியே வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். அந்த வீடியோ எல்லாமே உங்களுக்கு நான் கண்டிப்பாக காட்டுவேன். விஷுவலாக காட்ட போகிறோம். வேறு லெவலில் இருக்குன்னு சொல்ல முடியாது. இப்போ வந்ததில் ரொம்ப டயர்டானதுனால வீடியோ எடுக்க முடியாமல் ஆகிப்போச்சு. சன் டிவி செய்திகளுக்காக சுகுமார். இங்கே தான் நம்ம பிளாட்ஃபார்ம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஹெட்செட் ஆனில் இருக்கா, ரெக்கார்ட் ஆகுதா, கன்ஃபார்ம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே தான் நம்மளை வர சொன்னாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இது பாலடைஞ்ச பாலைவனம் மாதிரி இருக்குது. இவன் ஒருத்தன் பிளாட்ஃபார்ம் நம்பரை மறந்து வந்துக்கிட்டு ஒரு கை 6ன்றான், ஒரு கை 6ன்றான்.
போகிறேன்.